வணக்கம். தண்ணீர் அப்படின்னாவே நமக்கு சந்தோஷந்தான். தண்ணீர குடிக்காம நம்ம இருக்க முடியாது, குளிக்காம இருக்க முடியாது. அ "நீரின்றி அமையாது உலகு" அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஒவ்வொரு மனிதனுக்கும் தண்ணீர் வேணும். நம்மளுடைய எல்லா வேலைகளுக்கும் தண்ணீர் வேணும். தண்ணி குடிக்கிறதுனால தான் நம்முடைய உடம்பு ஆரோக்கியமாகவே இருக்கும். அந்த அளவுக்கு தண்ணி வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் நம்மளுடைய லைஃப்ல. ம எல்லாருக்குமே உலகம் முழுவதுமே தண்ணீரோட தேவைகள் எப்போதுமே உண்டு. அதில குடிநீருக்கு தனியா தேவை. மற்ற நீர்களுக்கும் நம்மளுடைய தேவைகள் எப்போதுமே இருக்கு. விவசாயத்துக்கும் தண்ணீர் தேவை. அப்படிப்பட்ட தண்ணீர் எப்போதுமே மலைகள் வழியா, ஆறுகள் வழியா கடலை சேரும். அதுக்கு இடையில நம்ம அத பயன்படுத்துவோம். அப்படிப்பட்ட தண்ணீர் மேல் நோக்கி செல்லும் அதிசயத்த பார்த்துருக்கீங்களா? அது எங்க தெரியுமா? அமெரிக்காவுல நெவடா, அரிசோனா மாநிலங்களின் எல்லையில பிளாக் கேன்யான் என்ற இடத்துல இருக்கு. ஹூவர் அணை. கொலரடா ஆற்றோட குறுக்கே 2 மலைகளுக்கு இடையே புவியீர்ப்பு விசையோட அடிப்படையில அந்த ஆர்ச் வடிவுல கட்டப்பட்டிருக்கும். இந்த பிரம்மாண்டமான அணையோட உயரம் வந்து 726.4 அடி. நீளம் 1244 அடி. 45 அடி அகலம். அதோடைய மேல் பகுதியில இருக்கும். உலகிலேயே பெரிய அணைகள்ல ஒன்றாக விளங்கக்கூடிய இந்த ஹூவர் அணை 1935ஆம் ஆண்டுல அப்போது உள்ள அமெரிக்க ஜனாதிபதி பிராங்க்ளின் ரூஸ்வெல்ட் திறந்து வைத்து அர்ப்பணித்துள்ளார். இது வந்து ரொம்ப முக்கிய சுற்றுலா தலங்கள்ல ஒன்றாக இருக்கு. ஏன்னா தண்ணீர் கீழிருந்து மேல் நோக்கி வர்றதுனால அத பார்க்கறதுக்காகவே வர்றாங்க. இந்த அணையோட மேல் பகுதியில நின்று கொண்டு தண்ணீர் வெளியேறும் பகுதியை நோக்கி தண்ணீரை ஊற்றுனோம்னா, அது கீழ்நோக்கி செல்லாமல் சிதறியவாறு மேல் நோக்கி செல்லும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, புவியீர்ப்பு விசையும், காற்றும் தான். 2 மலைகளுக்கு இடையே இருந்து வேகமாக வீசக்கூடிய காற்று அணையின் வளைவான சுவரால் தடுக்கப்பட்டு மேல் நோக்கி வேகமாக செல்வதால் தண்ணீரை கீழே விழாமல் மேல் நோக்கி உந்தி தள்ளுது. இதனால்தான் தண்ணீர் கீழே இறங்காமல் மேல் நோக்கி வீசி அடிக்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த அற்புதத்த பார்க்க சுற்றுலா பயணிகள் வந்துகிட்டே இருக்காங்க. இங்க வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் பாட்டில்ல தண்ணீர கீழ ஊத்தி, அது மேல் நோக்கி செல்வத பார்த்து ரசிக்கிறாங்க. இந்த ஹூவர் அணைக்கு போய் இந்த அற்புதத்த பார்த்து யாராவது ரசிச்சிருக்கீங்களா? ரசிச்சா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.